அந்த வரும்போது ரொம்ப சளி தொந்தரவாக இருந்தது, மூச்சே விட முடியல. இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ நான் ரொம்ப நாள் சாப்பிடல, இப்போ 1 மாதம் தான் சாப்பிட்ருக்கேன். இந்த 1 மாதத்துலேயே இவ்வளோ பேசுகிற மாதிரி இருக்குது. சப்போஸ் ஃபஸ்ட்டு வரும்போது பேசவே முடியாது, ஒரு மாதிரி அடைக்கிற மாதிரியே இருக்கும், இருமல் அதிகமாக இருந்தது. இப்போ ஓரளவு பரவாயில்ல. ஆர்ஜிஆர் மருத்துவமனையில் பரவாயில்ல. நம்ம வெளியில் சாப்பிட்றத விட இங்கே இப்போ வெளியில் சாப்பிட்ட மருந்தை இங்கே வந்து எந்த மருந்துமே வந்து எஃபெக்ட் இல்லாமல் இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் வெளியில் சாப்பிட்டது சைடு எஃபெக்ட் வந்து ரொம்ப நாக்கெல்லாம் பொத்து போச்சு எனக்கு. இப்போ இதில் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் நாளைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.